ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சமிகாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்மளோட சமிகாஸ் கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான ஆட்டுக்கால் சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆட்டுக்கால் சூப் செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணுங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஆட்டுக்கால் சூப் செய்கிறதுக்காக ஒரு ஆட்டோட கால், அதாவது 4 கால் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நான் இந்த சூப் செய்கிறதுக்காக ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சூப்புக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சூப் நல்லா டேஸ்டியாகவும் அண்ட் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா பூண்டு பல், அதுவும் ஒரு 20லேருந்து 25 பல் வரைக்கும் எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்படி சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இந்த சூப்புக்கு சேர்க்குறீங்களோ அதே மாதிரி பூண்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மல்லி புதினா அதுவும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். இப்போ இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸ். நம்ம சூப் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சூப் செய்கிறதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் இப்போ சேர்க்கக்கூடாது. சூப் செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். அதனால் மிளகுத்தூள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட சூப் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆட்டோட கால் வேகிறதுக்கு கொஞ்சம் நிறையவே டைம் எடுத்துக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு இதை ஒரு 20லேருந்து 25 விசில் வரைக்கும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த சூப்புக்கு விசில் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஆட்டோட கால் நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரும். இப்போ ஒரு 25 விசில் வந்திருக்கு. விசில் சத்தம்லாம் போனதுக்கப்புறம் இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட ஆட்டுக்கால் எல்லாமே நல்லா சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஆட்டுக்கால் சூப் சூப்பராக ரெடி ஆகிட்டு நாம் இதை இப்போ சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்மளோட சமிகாஸ் கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான ஆட்டுக்கால் சூப் ரெசிபி தான் பார்த்தோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி இது நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சமிகாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.